சோ புதுசா லான்ச் பண்ணிக்கிற கலெக்ஷன்ஸ் இல்லையாமா? ஆமாங்க. சோ என்ன மாடல்மா? நம்ம உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா நாங்க ட்ரையர் ஆப்ஷனும் கொடுத்தாச்சு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம வந்து 7.5 கிலோல இருந்து ஃபைனலா பாத்தீங்கன்னா 9.5 கிலோ மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா 2 மாடல்ல பண்றோம். ஒரு டிஃபரன்ஸ் இருக்காது, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். என்ன டிஃபரன்ஸ்மா? இங்க லோகோவோட வந்துரும் DLI வாஷிங் மிஷின் போட்டு இங்க 7.5 கிலோன்னு உங்களுக்கு மென்ஷன் ஆயிரும். ஆமா. இப்போ இன்லெட் பைப் கொடுத்திருப்போம். அதுக்கப்புறம் உள்ள இம்ப்ளர் பாத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு சும்மா நார்மலா கொடுக்காம எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்க்ரப் மாதிரிலாம் கொடுத்திருக்கோம். இவ்வளவு பார்த்தா மெயினா என்ன பாத்தீங்கன்னா வாரண்டி தான் எல்லாத்துக்கும் வந்து டவுட். வாரண்டி பாத்தீங்கன்னா நம்ம தேவைலட்சுமி வந்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கம்பல்சரியா நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஆனாலும் தாராளமா மிஷின் பண்ணுவாங்க. நாங்க சர்வீஸ் சப்போர்ட் உங்களுக்கு தாராளமா பண்ணி கொடுப்போம். ட்ரையர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிகமா ஒரு துணியை போட்டுக்கலாம். ஒரு 6 துணி 5 துணி அந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பெருசா இருக்கும். ஓ அப்படியா? இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் வராம இங்க மென்ஷன் பண்ணிப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா 9.5 கிலோ. ஓகேமா. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி சேம் எல்லாமே வந்து 4 ஆப்ஷன் கொடுத்து 4 இது கொடுத்துருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்னு ஆட் பண்ணிப்போம், ஜென்டில்னு. ஓகேமா. ஜென்டில் எதுக்காக கேட்டானா இது வந்து நல்லா அடிச்சு துவைக்கிறதுக்காக. ஜென்டில் எதுக்காக ஒதுக்கினா இப்ப நீங்க ஒரு பட்டு சாரி வாங்கிருக்கீங்க, அது தனியா போட்டு ரொம்ப சேஃபா துவைப்பீங்க. எந்த டேமேஜ் ஆயிரக்கூடாது நினைப்பீங்க. அந்த டேமேஜ் ஆகக்கூடாது ஜென்டில் பார்த்தீங்கன்னா துணியும் உங்களுக்கு நிறைய பிடிக்கும். அதே மாதிரி டைமிங் டக்குனு முடிஞ்சு காலர் வச்சு தேய்ச்சுட்டு இதுக்குள்ள போட்டுறலாம் இல்லையாமா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் மாடல். ஓகே, நீங்க நினைக்கலாம் என்னப்பா டச்சா அப்படின்னு நினைக்க வேண்டாம். டச்சே நம்ம கொடுக்கல. இந்த டோரை இப்படி தூக்குனீங்கனாலே போதும். இந்த கிளாஸ் செமையா இருக்குது பாக்குறதுக்கு. நல்லா கிளாஸ் லுக் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பிரீமியமா இருக்கும். அப்படினாலே உங்களுக்கு டக்குனு சாத்தும். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு பண்ண இப்படி லைட்டா சாத்திட்டு இப்படி விட்டீங்கனாலே போதும். சாஃப்டா உங்களுக்கு சாஃப்டா அப்படியே இறங்கிருது. சாஃப்ட் க்ளோசிங். என்னமா இந்த பட்ஜெட்ல நம்மளுக்கு இப்படி எல்லாம் நீங்க ஆப்ஷன் கொடுக்குறீங்களா? இந்த பிரைஸ் நீங்க கேட்டாலே எப்படியோ நீங்க ஒரு வெளியெல்லாம் கேட்டா 20,000 அந்த ரேஞ்ச்ல வரும். நீங்க என்னப்பா ஒரு கம்மி பண்ணி எப்படி ஒரு 18-15 கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நம்ம தேவையில்லை இருந்தா என்னடா சொல்ல இதெல்லாம் ஒரு பைசா இப்படி ஒரு பைசா நினைச்சு கூட பாக்கலாம். அந்த அளவுக்கு நான் கொடுக்க பார்ப்பேன். டக்குன்னு சொல்லுமா அது என்ன ரேட்? இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரீஸ். சோ இந்த இண்டஸ்ட்ரி எங்க லொகேட் ஆயிருக்குன்னா பாரதி ஸ்ட்ரீட், சின்ன வேடம்பட்டி, கோயம்புத்தூர் தாங்க. DLI வாஷிங் மிஷின், கிரைண்டர், மிக்சி இப்படி எல்லாமே பார்க்க போறோம். யாருமே யூனிட் காட்ட மாட்டாங்க. ஆனா நம்ம தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரீஸ்ல நீங்க யூனிட் விசிட் பண்ணி எப்படி எல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டும் கூட உங்களுடைய மெஷின்ஸ் ஆகட்டும் எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோக்குள்ளார வேரண்டி அது போக மேக்கிங் எல்லாமே இருக்குதுங்க. வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஃப்ளோர் பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் நம்மளுக்கு வந்து வாஷிங் மிஷின் மேக்கிங் பண்ணிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பாத்தீங்கன்னா கிரைண்டர், மிக்சி இப்படி எல்லாமே இருக்கு. ஸோ மிஷின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜே நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து தான் இங்கிருந்து தாங்க. ஸோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஒயர்ல இருந்து. ஸோ இதுல நம்மளுக்கு வர்ற அந்த காப்பர் ஒயர்ல இருந்து எவ்வளவு மெஷின்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாமே மெஷின்ஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் மெஷினா நம்மளுக்கு உருவாக போகுது. ஸோ இவ்வளவு மெஷின்ஸ் நம்மளுக்கு வெளியே போகுதுன்னா அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு பட்ஜெட்டபிள்ல நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க நீங்களே பேக்ரவுண்ட்ல பாத்திருப்பீங்க. ஸோ எங்க வந்திருக்கிறோம்னா DLI தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்திருக்கிறோம். சோ வணக்கம்மா. வணக்கம்க்கா. எப்படிமா இருக்க? நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறோமா. சோ இப்ப என்ன புதுசு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம நியூ லான்ச் பார்த்திருந்தோம். சோ அதுலயே இன்னும் நியூ லான்ச்னா பாத்துக்கீங்களேன் நம்ம தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரீஸ்லங்க. சோ பட்ஜெட்டபிள் போர்ட்டபிள் அப்படின்னு சொல்லலாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்ஜெட்னு சொல்லலாம், பேச்சுலர்ஸ் சோ பேச்சுலர்ஸ்ன்னு சொல்லலாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா? சோ இன்னிமே மக்கள் கேக்குறாங்க எங்களுக்கு ட்ரையரோட வேணும் இப்படி எல்லாம் வேணும்னு கேட்டோம்னா நியூ ஆப்ஷனோட நம்ம போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ பழைய மாடல் இருக்கா? அதுவும் இருக்கு. அதுதான் மழை போல போயிட்டு இருக்கு இல்லையாமா? சோ அதுதான் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. டேட் பாத்தீங்கன்னா 3 months ஒன்ஸ் நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். இப்போ புதுசா நம்மளுக்கு வந்து தேவலட்சுமி என்னைக்கு புதுசுன்னு சொல்லலாம் இல்லையாமா? சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் தான் நம்ம தேவலட்சுமி இண்டஸ்ட்ரீஸ் நம்ம பார்க்க போறோம். என்னென்ன மாடல் இப்ப இந்த மாடல்ல இருக்குமா? வந்து பாத்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல அது என்னடா இப்படி ஒரு ப்ராடக்டா அப்படின்னு நீங்களே ஒரு ஆச்சரியப்படுறதுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னு கேக்குறீங்க? நம்ம தேவலட்சுமி கண்டுபிடிச்ச மினி வாஷிங் மிஷின் தாங்க. மினி வாஷிங் நீங்க பார்த்தாலே தெரியும் என்னடா கலரா வச்சிருக்க இதுதான் வாஷிங் மிஷின் என்னடா இத்தோண்டு இருக்குன்னு எல்லாத்துக்குமே டவுட் இருக்கலாம். நம்ம தேவலட்சுமி கண்டுபிடிச்ச மினி வாஷிங் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 6 கிலோ 8 கிலோ 9 கிலோ லாஸ்டா பாத்தீங்கன்னா 14 கிலோ மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படி யூஸ் பண்ண போறோம், இது எப்படி யூஸ் பண்ண கூடாது, இதோட பிரைஸ் என்ன, எப்படி வாங்குறது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேமா.
சோ ஃபர்ஸ்ட் இதுல என்ன மாடல்மா? ஃபர்ஸ்ட் வந்த மாடல் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 6 kg உங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒரு டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா உள்ள வந்து மோட்டரோட கெப்பாசிட்டியும் இதோட பில்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே வரும் ஒவ்வொரு இதுக்கும். ஓகே. உள்ள வந்து பாத்தீங்கன்னா மேல உங்களுக்கு வந்து லெட் கொடுத்துருவாங்க. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, ABS ஃபைபர். ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துரும். உள்ள ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு ரைட் இது வந்து கருப்பு கலர் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் உங்களுக்கு வந்து சுத்தி தரது. ரைட் லெஃப்ட் உங்களுக்கு மாறி மாறி சுத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 year வாரண்டி நம்ம கம்பல்சரியா கொடுத்துருக்கோம். அப்புறம் இதுல வந்து பாத்தீங்கன்னா டேப் வசதி நம்ம கொடுத்துருக்கோம். டேப் வசதி பின்னாடி திருப்பி பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல்ஸ் நம்ம வந்து டேப் ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பைப் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இது எதுக்குன்னு கேட்டா தண்ணி வெளியே போறதுக்காக. எடுத்து கீழே ஒட்டினாலே போதும். இந்த கொக்கில எடுத்து கீழே ஒட்டினாலே போதும், உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்கா ஆயிரும். தண்ணி எப்படி நிப்பாட்டணும் கேட்டா மேல மாட்டினா மட்டும் தான் உங்களுக்கு தண்ணி அப்படியே இருக்கும். கீழே போட்டீங்கனாலே போதும், தண்ணி உங்களுக்கு வெளியே போயிடும். ஓகே. சோ இதுல வந்து நம்மளுக்கு வந்து வித்தியாசம் என்ன இருக்குமா? அதான் இது வந்து 6 கிலோ. இப்ப வந்து பேச்சுலரா இருக்கீங்க, ஒரு சிங்கிள் பர்சன் டபுள் பர்சனா இருக்கீங்கன்னா தாராளமா நீங்க வந்து 6 kg சூஸ் பண்ணலாம். இல்ல நான் கொஞ்சம் ஃபேமிலிப்பா ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கோம் அப்படின்னா நீங்க 8, 9 இல்ல 11 kg கூட நீங்க வந்து தாராளமா சாய்ஸ். இது மாடல் வந்து டிஃபரெண்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 6 காமிச்சேன். சேம் அதே மாதிரி 8 உங்களுக்கு வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9 வந்துடும் இந்த சைடு. சேம் அதே மாதிரிதான் மோட்டரோட கெப்பாசிட்டி வேற, ஸ்பீடு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கிளீனஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பக்காவே உங்களுக்கு கிளீன் பண்ணி கொடுத்துரும். மேல வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பர் லெட் கொடுத்துருவாங்க. இது வந்து நீங்க கிளாஸ் நினைக்கலாம். இந்த கம்மி வேலையை கொடுக்குறாங்க, குவாலிட்டியில கொஞ்சமா தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி உழைக்கும், 1 வருஷம் 2 வருஷம் 1 வருஷம் கூட தாக்கு பிடிக்க நினைப்பேன். உங்களுக்காக பாத்தீங்கன்னா போட்டு கூட காட்டுவேன், உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ABS ஃபைபர் மெட்டீரியல் நாங்க பண்ணது. சும்மா பிளாஸ்டிக் நம்ம போட போறல, ABS ஃபைபர்ல போட்டு இருக்குது. இந்த ட்ரம் எல்லாம் நீங்க பார்த்தாலே தெரியும். இதுவும் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, எல்லாமே பாத்தீங்கன்னா ABS ஃபைபர். உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கும். இது மட்டும் தான் நாங்க வந்து ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 6 கிலோ 9 கிலோ தான் பண்ணிட்டு இருந்தோம். கஸ்டமர் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்குப்பா, உங்களுக்கு நல்லா இருக்கு, எங்களுக்கு இன்னும் அதிக கேஜஸ் கொடுங்க அப்படின்னு கேட்ட மாதிரி உங்களுக்காக பாத்தீங்கன்னா 11 கிலோ நாங்க வந்து தயாரிச்சு கொடுத்துருக்கோம். 11 கிலோ சேம் எல்லாமே உங்களுக்கு அதே மாதிரி வந்துரும். ஆனா பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஸ்பேஸ் உங்களுக்கு அதிகமா கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். அது வந்து ரவுண்ட் ஷேப்ல இருக்குன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் டைப்ல நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இதோட மோட்டரும் பாத்தீங்கன்னா அதோட உங்களுக்கு வந்து ஹை ஸ்பீடு மோட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்லா வந்து நல்லா பக்காவே கொடுத்துருக்கோம். அதுக்கு அதே மாதிரி தான் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு டைமிங் வாரண்டி எல்லாமே அதே மாதிரி தான். இது எப்படி யூஸ் பண்ணுங்க கேட்டீங்கன்னா கீழே வந்து மேஜர் தப்பு என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா ரைட் உங்களுக்கு ஏரோ மார்க் வந்து ரைட் சைடு போட்டிருக்கும். ஏரோ மார்க் போட்டுருக்கு பாருங்க. ரைட் சைடு உங்களுக்கு ஏரோ மார்க் போட்டிருக்கும். அதுவே உங்களுக்கு கிளியரா தெரியல இதுல கட்டணும். உங்களுக்கு வந்து இப்படி இருக்கும். இப்ப வந்து ரைட் சைடு உங்களுக்கு போட்டிருக்கோம். இது வந்து 5 நிமிஷம், கீழே 10, இங்க வந்து 15 நிமிஷம் மட்டும் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து துவைக்கிற நிமிஷம். இப்ப 5 நிமிஷம் போதும், 10 போதும், 15 போதுன்னா போதும், அவ்வளவு. அதுக்கு மேல உங்களுக்கு போகாது. இல்லப்பா நான் 15 வயசுல 10 போதுன்னு திருப்பி மைனஸ் பண்ணக்கூடாது. நீங்க 15 10க்கு வரக்கூடாது. அதே மாதிரி ஆஃப் பண்ற பேர்ல 0 திருப்பினா ஆஃப் ஆயிரும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நீங்க பண்ணிடக்கூடாது. இது வந்து மெக்கானிக்கல். ஒரு டைம் நீங்க செட் பண்ணிட்டாலே போதும், ஏன்னா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கரண்ட் நாங்க வந்து கனெக்ஷனா கொடுக்கலாம். ஆனா இது வந்து ரன் ஆயிட்டு இருக்கும் உங்களுக்கு. இது எதுக்காக சப்போஸ் நம்ம வந்துட்டு ஏதாச்சும் மறந்து வச்சுட்டு போயிட்டோம், ஆன் பண்ணிட்டு மறந்து வச்சுட்டு எங்கேயோ போயிட்டோம், கடைக்கு போயிட்டோம் அப்படின்னா இதுவா பாத்தீங்கன்னா 10 நிமிஷத்துல அதுவா துவச்சு அதுவா உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். டோட்டலாவே ஆஃப் ஆயிரும். நீங்க பயப்படவே தேவையில்லை. இதோட பிரைஸ் எல்லாம் என்னமா? இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாலே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு இருக்க போதே. அதே மாதிரி இந்த பிரைஸுக்கு இது நல்லா கிளீன் பண்ணுமான்னு டவுட் நல்லாவே இருக்கலாம். நான் வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்க கம்பெனிக்காக நான் வந்து ப்ரொமோஷன் எல்லாம் பண்ண போறேன், வாங்குங்க நல்லா இருக்கும்னு எதுவுமே நான் சொல்ல போறதில்ல. நம்மளை தேடி வரவங்க என்ன தெரியுமாக்கா சொல்லுவாங்க, இது நல்லா என்ன சொல்ற நல்லா கிளீன் பண்ணுமா, நல்ல குவாலிட்டியா இருக்குமா, சொல்லுவாங்க. அவங்க ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டு நல்லா இருக்குப்பா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃபேமிலில போட்டதுனாலதான் எங்களுக்கு இவ்வளவு நல்லா சப்போர்ட் வர முடியும். அதே மாதிரி நீங்க ஒரு 10,000 20,000 மிஷின் இருக்கும்போது நீங்க இது பக்கத்துல வச்சு யூஸ் பண்ணி பாருங்க. நீங்க ரெகுலரா இதுலதான் யூஸ் பண்ணுவீங்க. நல்லா கேரி பண்ணிக்கலாம். நீங்க ஒத்த கையால தூக்கலாம், யாரோட ஹெல்ப் தேவையில்லை. அதே மாதிரி இப்ப இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் பிரச்சனை அதிகமாவே இருக்கு. தண்ணி அதிகமா செலவு பண்ணக்கூடாது. 2 குடத்துல பாத்தீங்கன்னா வேலை ஈஸியா முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து நல்லா சேவும். அதே மாதிரி கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 5 மணி நேரம் தொடர்ந்து ஓட்டினா கூட உங்களுக்கு ஒரு வாட்டர் சேவிங் வந்துருச்சு.
ஒரு யூனிட் கரண்ட் தான் வரும் உங்களுக்கு 5 நிமிஷம் ஓட்டினாலே. சூப்பர். அப்போ கரண்ட் சேவிங் வந்துருச்சு. வாட்டர் சேவிங், கரண்ட் சேவிங், ஓட்டினாலே உங்களுக்கு ஒரு யூனிட் கரண்ட் தான் வரும். இந்த டியூப் லைட் ஃபேன் இருக்கு பாத்தீங்களா, ஆமா, கரண்டோட பவர் தான் உங்களுக்கு எடுக்கும். ஓ சூப்பர் சூப்பர். அதே மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி நல்லா வந்துட்டு 100% கொடுத்துருக்கோம். சர்வீஸ் மெயினா 1 இயர் வந்துட்டு அங்க கம்பல்சரியா கொடுத்துருக்கோம். நம்மளோட சர்வீஸ் சப்போர்ட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க 1 வருஷம் வாங்கி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 10 வருஷம் கழிச்சு நீங்க வந்தனா கூட இந்த ஒரு மேல ஒட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸ்டிக்கர், ஆமாமா, ஸ்டிக்கர் கிழிஞ்சு போச்சு எங்களுக்கு கொடுங்கன்னா கூட நாங்க கொடுத்துருவோம். ஓ அப்படியா? அந்த அளவுக்கு சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் இந்த மாதிரி பிரைஸ்ல கொடுக்குறீங்க கேட்டா, இது முழுக்க பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட். ஆமா, எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் மட்டும் நம்மள ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுக்கா நம்ம தயாரிச்சு அப்படியே நீங்க கஸ்டமர் கேட்டா உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவோம். அதனாலதான் உங்களுக்கு இந்த பிரைஸ் நம்ம கொடுக்கிறோம். சோ மேனுஃபேக்சர் யூனிட் இங்கேயே இருக்குது பாருங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நான் பிரைஸ் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் வந்து கம்பெனி சுத்தி காட்டுறேன். ஓகே, பிரைஸ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 6 kg எவ்வளவு தராம பார்த்தா வெறும் 2950 பிளஸ் ஜிஎஸ்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுதானமா? அது வந்து 9 kg. ஓகே, இது உங்களுக்கு 2950 பிளஸ் ஜிஎஸ்டி கொடுத்துருக்கோம். 6 kg ஓட நான் உங்களுக்கு லாஸ்டா 16 கிலோ சொல்லிடுறேன். உங்களுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து வெறும் 5015 ரூபாய் கொடுத்துருக்கோம். அவ்வளவுதானா? வெறும் 5015 ரூபாய்க்கு நீங்க 16 கிலோ வாஷிங் மிஷின் தாராளமா வீட்டுக்கு எடுத்து போய்க்கலாம். சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. சோ 5 பீஸ் எடுத்த கடையில 1 பீஸ் எடுத்தா நான் என்ன ரேட் சொல்றோம் அதே ரேட்டுக்கு நீங்க தாராளமா எடுத்து போய்க்கலாம். அப்படியா? சூப்பர் சூப்பர். சோ இந்த மாதிரி நம்ம பாத்துட்டு இருக்கோம். நீ அடுத்ததுமா? அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் கேட்டீங்கன்னா, வாஷிங் மிஷின், கிரைண்டர். அது மட்டும் இல்ல, மெயினான விஷயமே என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா கமெண்ட்ஸ்லயும் பார்த்தா ட்ரையர் எப்ப தரப்போறீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ட்ரையர் ஆப்ஷன் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம வாஷிங் மிஷினோட மேக்கிங்க பார்த்து உங்களுக்கு ட்ரையரோடவே காட்டுறோம். ஓகேமா. சோ நம்ம கம்பெனி வைஸ்ல நம்ம வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் மெக்கானிசம் தான் நம்ம வந்து உருவாக்கி இருக்கு. என்னென்ன பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து பாடி, இதுலதான் நம்ம வந்து துணி போட போறோம், தண்ணி ஊத்த போறோம், இதுதான் பாடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல வர்றதுதான் பாட்டம்னு சொல்லுவாங்க. வரும் ஃபர்ஸ்ட் நம்ம பாடி எடுத்து என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் போட்டு முடிச்சிருவாங்க. இங்கெல்லாம் உங்களுக்கு ஹோல்ஸ் போட்டு முடிச்சிருவாங்க. ஹோல்ஸ் போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இம்புலரு, அதுக்கப்புறம் அந்த இது எடுத்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வெளியே போறக்கு ட்ரையர் ஆப்ஷன், சாரி ட்ரைன் தண்ணி வெளியே போறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி உள்ள பாத்தீங்கன்னா சுத்து பாத்தீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஃபிட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேல உங்களுக்கு மோட்டர் வச்சு வீல் வச்சு செட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மோட்டர் வச்சாச்சு பாருங்க. மோட்டர் வச்சு உங்களுக்கு பெல்ட்டோட வீல் இது பண்ணிருப்பாங்க. இது உங்களுக்கு சுத்து உள்ள வந்து உங்களுக்கு வந்து ரன் ஆகும். சுத்து பாத்தீங்கன்னா அந்த மட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வெளியே போறக்கான பைப். சோ இங்க நமக்கு வந்து எல்லாம் அட்டாச் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் போயிட்டு இருக்கு. சேம் எல்லாமே ஒவ்வொரு செக்ஷன் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 மிஷின், உங்களுக்கு ஒரு 20 மிஷின், அந்த மாதிரி நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவோம். அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சர் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலா பாத்தீங்கன்னா டெஸ்டிங்காக போகும். என்னென்ன டெஸ்டிங் பாத்தீங்கன்னா, வாட்டர் டெஸ்ட், கரண்ட் டெஸ்ட், பிரேக்கேஜ் டெஸ்ட். உங்களுக்கு 3 ஃபுல்லா பாஸ் ஆனதான் உங்களுக்கு இப்படி பேக்கிங்கே போகும். இந்த மாதிரி பேக்கிங் ஃபினிஷிங் முடிஞ்சிரும். ஃபுல்லா ஃபினிஷிங் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு பேக்கிங் ஆகி நல்லா டேப் அடி, உங்களுக்கு இப்படி ஃபுல்லா டேப் அடிச்சா இந்த மாதிரி டேப் அடிச்சாதான் உங்களுக்கு வந்து வண்டியிலே லோட் பண்ணுவாங்க. ஆமாமா. மிஷினோட அக்கு வேற ஆணி வேறு பாட்டெல்லாம் இங்கதான் பாக்கணும். அந்த மாதிரி பார்த்தது வந்து பாடி அந்த ட்ரப்புக்கானது, துணி தண்ணி போறக்காக. இதே பாத்தீங்கன்னா கீழே வந்து டைமிங் வரக்காக. ஓகே, டைமிங் வந்து இதான் உங்களுக்கு பாட்டம் சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டைமிங் எல்லாம் பார்த்தோம் பாத்தீங்களா, உள்ள செட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அது எப்படி செட் பண்ணா உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லா பிளைனா வரும். பிளைனா வந்ததுக்கு அப்புறம் இங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் போடுவாங்க. பார்க்கிங் பண்ணி பின்னாடி முன்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் போடுவாங்க. ஹோல்ஸ் போட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிசுர்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி பிசுர்லாம் ஃபினிஷிங் கொடுக்குறது. பிசுர்லாம் வந்து உங்களுக்கு இங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நான் சொன்ன பாத்தீங்களா டைமிங். இந்த இடத்துல வந்துட்டு ஹோல்ஸ் போட்டு உங்களுக்கு இந்த பிரஷர்லாம் கிளீன் பண்ணிட்டாங்க. கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டைமிங் எடுத்து இப்படி செட் பண்ணுவாங்க. இங்கதான் நம்ம வந்து டைமிங் செட் பண்றதுக்கா நாப் வந்துடும். ஓகேமா. இந்த இடமெல்லாமா, இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லப்பர் போட்டு நல்லா ஃபினிஷிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒயர்லாம் இந்த வந்து இந்த ஸ்கிராட்ச் ஆகக்கூடாது, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லா இப்படி பண்ணி வச்சுறாங்க. ஓகே ஓகே ஓகே. அதுக்கப்புறம் கீழே உங்களுக்கு வந்து லெக் புஷ் ஒட்டிடுவாங்க. டேபிள் கீழே நம்ம ஸ்டேபிள் லெக் புஷ்.
ஓகேமா. அப்புறம் எல்லாமே அந்த மாதிரி உங்களுக்கு போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் புட் இப்படிதான் இருக்கும். ஹோல்ஸ் எல்லாம் நல்லா பினிஷிங் பண்ணி ஏர் ஹோல்ஸ் எல்லாம் உங்களுக்கு போட்டு நல்லா பினிஷிங் பண்ணி வச்சிருவாங்க. இதுவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கலர்ல மல்டி கலர்ல இருக்கு. உங்களுக்கு மல்டி கலர்ஸ் வந்துருச்சு. கிரே இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, வயலட் இருக்கு, ரோஸ் இருக்கு, ப்ரௌன் இருக்கு, ப்ளூ இருக்கு, அந்த மாதிரி. ஆனா ஒரு மிஷின்ல இந்த கலர் கொடுங்க அப்படி கிடையாது. ஒவ்வொரு கேஜஸ்க்கும் ஒவ்வொரு கலர் வச்சிருக்கோம். அந்த கலர்ஸ் வேணும் ஸ்கிரீன்ல 94 ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணா போதும். எவ்வளவு எங்களோட கேஜஸோட பிரைஸ் அதோட கலர்ஸ் எல்லாமே மின்ஸ் இருக்கும். நீங்க அதில் பாத்துக்கலாம். ஓகேமா. சோ கடைசி ஃபினிஷிங் இது வந்து பாத்தீங்கன்னா கெப்பாசிட்டி சொல்லுவாங்க. கெப்பாசிட்டி எதுக்காக பாத்தீங்கன்னா கரண்ட் உங்களுக்கு ஹையாவோ லோவா வரும்போது இது உங்களுக்கு வந்து இந்த ஸ்டெபிளைசர் மாதிரி. இது உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து கரெக்டா உங்களுக்கு வந்து கொடுக்கும். அப்புறம் ஒயர் நம்ம மாற்றக்காக உள்ள வந்து கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து இதுலதான் கவர் ஆயிடும். கவர் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் பினிஷிங்ல அந்த கான்செப்ட் பாத்தீங்கன்னா நம்ம டெமோ கான்செப்ட் உங்களுக்கு பினிஷிங்ல வந்துடும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் தான். எல்லாமே அதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு போயிட்டு இருக்கும். சூப்பர்மா. பாத்தீங்கன்னா உள்ள வந்து அந்த ஃபேன் சுத்து பாத்தீங்களா, அது பேர் இம்பல்ஸ் வாங்க. அது எப்படி மேக் ஆகுதுன்னு காட்டுறோம். உங்களுக்கு வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டம் வந்துடும். இந்த பாட்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் உள்ள கேவிட்டி ஒரு ஹோல்ஸா இருக்கும். அதுக்குள்ள என்னன்னு சொல்லுவாங்க ஒயிட்ல பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா ஆயில் சீலுமாங்க. எதுக்காக கேட்டீங்கன்னா தண்ணி வந்து உள்ள போயிடக்கூடாது. இதுக்குள்ள போச்சுன்னா மோட்டருக்குள்ள போயிடும். அப்படி எர்த் அடிக்கும் உங்களுக்கு. அந்த ஆயில் சீல் அரெஸ்ட் பண்றதுக்கு தண்ணி அரெஸ்ட் பண்றதுக்காக உங்களுக்கு ஆயில் சீல் ஒரு ஆயில் சீல் பண்ண மாட்டோம். மொத்தம் 4 ஆயில் சீல் பண்ணுவோம். 3 ஆயில் சீல் 4 ஆயில் சீல். இதுல ஒண்ணு வந்து அதுல 3 வந்து. இதுல பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஆயில் சீல். இது உங்களுக்கு வந்து தண்ணி வந்து உள்ள வந்து அரெஸ்ட் ஆகாம இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இப்ப வந்து லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து உள்ள போயிடாது. எல்லாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து மேல வருது. மேல ஒரு பாட்டுக்கு எத்தனை வேலை பாருங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா இதுலயும் மேல வந்து போடுவாங்க. இன்னொரு ஆயில் போட்டு ஃபுல்லா உங்களுக்கு வந்து இதுல பிரஸ் பண்ணிடுவாங்க. பிரஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபைனலா அவுட்புட் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த ஃபினிஷிங் கீழ் பாட்டம் மேல் பாட்டம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆயில் சீல் பேரிங் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு நல்லாவே எப்படிதான் உங்களுக்கு டைரக்ஷன் மாதிரி சுத்தம் ஃப்ரீயா பண்ணி கொடுக்கலாம். சூப்பர்மா. இதான் பாத்தீங்கன்னா பாடி ஃபர்ஸ்ட் பிளைனா வந்துடும். அதுக்கப்புறம் அந்த இம்ப்ளஷன் பாத்தீங்களா, அது உங்களுக்கு வந்து அசம்பிள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மேல வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மோட்டரு பெல்ட் எல்லாமே உங்களுக்கு இதுல வந்து பினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் பாத்ரூத்துக்கு ஃபைனலா முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு டெஸ்டிங்காக போயிடும். வந்து மேல அந்த உள்ள இன்டர் இந்த சைடு பாடி வந்துடும். கீழே வந்து பாட்டம் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரெடியான பீஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே மேனுஃபேக்சர் அப்புறம் ஃபுல்லா லைன் அடிக்க வச்சிருக்காங்க. லைன் அடிக்க வச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ஊத்துவாங்க. குறிப்பிட்ட அளவுக்கு வாட்டர் ஊத்திட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவாங்க. எதுக்காக கேட்டீங்கன்னா தண்ணி உங்களுக்கு வந்து லீக் ஆகுதா, எங்கேயாவது சொட்டு வடியுதான்னு பாப்பாங்க. அதுக்கப்புறம் செக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லோடு டெஸ்ட் பண்ணுவாங்க. லோடு டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் கரண்ட் உள்ள வந்து டெஸ்ட் எடுத்து கை விட்டு உங்களுக்கு கரண்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க. கரண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் பிரேக்கேஜ் எங்கேயாச்சும் இருக்கான்னு பாப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஓவராலா ரெடி ஆச்சுன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ்ல போட்டு ரெடி பண்ணி உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நம்ம வந்து ஷிப்பிங் பண்ணிருக்கோம். ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்தாச்சு. சோ நம்ம இந்த ட்ரையரோட நியூ லான்ச் பார்த்தலாமா? ட்ரையர் ஆப்ஷன் நம்ம காட்டியே தான் வாங்க. ஓகே. சோ புதுசா லான்ச் பண்ணிக்கிற கலெக்ஷன்ஸ் இல்லையாமா? ஆமாங்க. சோ என்ன மாடல்மா? நம்ம ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நம்ம பாத்துருப்போம் எப்படி 6ல இருந்து 11 kg ஸ்டார்ட் ஆச்சு. அது அப்புறம் எல்லாருமே கேட்டது என்ன பாத்தீங்கன்னா ட்ரையர் எப்ப தருவீங்கன்னு எல்லாருமே பாத்தீங்கன்னா கமெண்ட்ல தான் இருந்துச்சு. உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா நாங்க ட்ரையர் ஆப்ஷனும் கொடுத்தாச்சு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம வந்து 7.5 கிலோல இருந்து ஃபைனலா பாத்தீங்கன்னா 9.5 கிலோ மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா 2 மாடல்ல பண்றோம். ஒரு டிஃபரன்ஸ் இருக்காது, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். என்ன டிஃபரன்ஸ்மா? இதுலயே வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து பிளாஸ்டிக் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா லக்ஸூரியஸா தெரியும். நம்ம ஹால்லயும் கூட வெச்சுக்கலாம் இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் மாடல் கொஞ்சம் பிரீமியம் லுக் கொடுக்கறதுக்காக மேல கிளாஸ் கொடுத்துருக்கோம். இதுவே இந்த கிளாஸ் அண்ட் பிளாஸ்டிக்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கு.
சேம் அதே மாதிரி தான் மேல மட்டும் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் வரும். பிளாஸ்டிக் அது வந்து நல்லா கிளாஸ் மாதிரி இருக்கும். சோ இது வந்து பிளாஸ்டிக்குங்க. இதுதான் ட்ரையர் இல்லையா மேம்? சோ 2 மாடல்ல இருக்கு. இப்போ 2 மாடல்ல கொடுத்துட்டு இருக்கோம். 8லயும் அதே மாதிரி தான், 8.5 கிலோலயும் அதே மாதிரி பிளாஸ்டிக்கும் கிளாஸ் வரும். 9 கிலோ உங்களுக்கு கிளாஸ் பிளாஸ்டிக் வரும். இது வந்து எப்படி யூஸ் ஆகுது, இதோட வாரண்டி எப்படி, எல்லா பிரைஸ் எப்படி, எல்லாம் அதே மாதிரி டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிம்மா. உங்களுக்கு இங்க லோகோவோட வந்துடும். DLI வாஷிங் மிஷின் போட்டு இங்க 7.5 கிலோன்னு உங்களுக்கு மென்ஷன் ஆயிரும். ஆமாமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைடு பாத்தீங்கன்னா இதான் உங்களுக்கு வந்து தண்ணி உள்ள வர இன்லெட் பைப் கொடுத்திருப்போம். இதுலயே பாத்தீங்கன்னா ஸ்பின்னு போட்டிருக்கும், இங்க எழுதி இருக்கும். ஸ்பின்னு இங்க எழுதி இருக்கும். இதுவே இப்படி பண்ணி விட்டீங்கன்னா வாசன் வந்துடும். இது துவைக்கிறதுக்கு. ஓகேமா. ஓகே. அதுக்கப்புறம் நீங்க வந்து துவைக்கிற நிமிஷம் இங்க இருக்கும். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா 15 நிமிஷம் மட்டும் நம்ம கொடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பக்கத்துல அடுத்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இங்க நார்மலு, இங்க வந்து ஸ்ட்ராங், இங்க வந்து ட்ரைனும் கொடுத்திருப்பாங்க. நார்மல் எதுக்காக கொடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எப்பயும் போல சட்டை, பேண்ட், லுங்கி, டவுசர் அந்த மாதிரி இருக்கிறது நீங்க நார்மலா யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே ஸ்ட்ராங் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஒர்க்கிங்க்குலாம் போயிட்டு வருவாங்க பாத்தீங்கன்னா, ரொம்ப ஹார்டான கரை, இந்த சேரு, காஃபி கரை, அது போட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டீப்பா இருக்கிற கரையில எடுத்து கொடுத்துரும். ஓகே ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல வந்து ட்ரைன் கொடுத்திருப்பாங்க. ட்ரைன் எதுக்காக பாத்தீங்கன்னா தண்ணி வெளியே போறதுக்காக. ஓகே. சப்போஸ் இப்ப வந்து ஸ்ட்ராங் வைக்கிறீங்க, ட்ரைன் போறதுக்காக இப்படி பண்ணக்கூடாது. ஒன்னு ஸ்ட்ராங், இல்ல நார்மலி, இல்ல ட்ரைன். இந்த 3 ஆப்ஷன். இப்படிதான் ஆன்டி கிளாக் வைஸ்ல நம்ம வந்து ஒரு ரவுண்டே சுத்த கூடாது. அதான் ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் வரணும். கிளாக் வைஸ்ல போயிட்டு ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்துறோம். ஸ்ட்ராங் இந்த 3 ஆப்ஷன் இப்படியே தான். அதான் இப்படி திருப்ப ரவுண்ட் அடிக்க கூடாது. ஓகே. அதுக்கு அப்புறம் நீங்க கேட்ட மாதிரி உங்களுக்கு ட்ரையரும் நம்ம கொடுத்தாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா 5 நிமிஷம் மட்டும் நாங்க ட்ரையரோட மினிட்ஸ் கொடுத்திருக்கோம். பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ்ஸர் கொடுத்திருக்கோம். இண்டிகேட் பண்ண நல்ல சவுண்டாவே உங்களுக்கு வரும். ஓகேமா. உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல டீப்பா உங்களுக்கு ஆழமாவா நல்லா கொடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்லெட் பைப்பும் இன்லெட் பைப்பு கொடுத்திருப்போம். அதுக்கப்புறம் உள்ள இம்ப்ளர் பாத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு சும்மா நார்மலா கொடுக்காம எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்க்ரப் மாதிரி எல்லாம் கொடுத்திருக்கோம். நல்லா அப்பதான் உங்களுக்கு வந்து நல்லா தேய்ச்சி கொடுக்குற மாதிரி. ஆமாமா. சும்மா பிளைனா கொடுத்தோம்னா அது வெறும் சுத்திக்கிட்டே தான் இருக்கும். வேற எதுவும் கிட்டத்தட்ட அந்த ஒரிஜினல் அந்த பெரிய 30,000-40,000 மாடல் என்ன டீப் கிளீன் அந்த ஃபீல் உங்களுக்கு பெட்டராவே கொடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவ்வளவு பார்த்தா மெயினா என்ன பாத்தீங்கன்னா வாரண்டி தான் எல்லாத்துக்கும் வந்து டவுட். வாரண்டி பாத்தீங்கன்னா நம்ம தேவைக்கு வந்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கம்பல்சரியா நம்ம கொடுத்துட்டு இருப்போம். வாரண்டி முடிச்சாலும் நீங்க பயப்படாம நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் தாராளமா மிஷின் கொண்டு வாங்க. நாங்க சர்வீஸ் சப்போர்ட் உங்களுக்கு தாராளமா பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் உள்ள ட்ரையர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிகமா ஒரு துணியை போட்டுக்கலாம். ஒரு 6 துணி 5 துணி அந்த மாதிரி போட்டுக்கலாம். டைமிங் பாத்தீங்கன்னா துணி உங்களுக்கு கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா டைமிங் வந்து உங்களுக்கு லீடு கொடுத்துரும். சரிமா. சரிப்பா, இவ்வளவு துணி தான் போட முடியுமா, இது பத்தாதே அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இப்ப நீங்க வேற வாஷிங் மிஷின் பிடிச்சீங்கன்னா அது டைமிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். இது வந்து டைமிங்ல உங்களுக்கு குயிக்ல முடிச்சோம்னா அது இது உங்களுக்கு ஈவனா தான் இருக்கும். உங்களுக்கு போறதும் தெரியாது. சூப்பர்மா சூப்பர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 8.5 கிலோ இதே மாதிரி இருக்கும். 8.5 பார்க்கலாம் 9 கிலோ உங்களுக்கு சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சைஸ்ல கொஞ்சம் பெருசா இருக்கும். மோட்டரோட கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து பெருசா இருக்கும். ஓ அப்படியா? இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் வராம இங்கே மென்ஷன் பண்ணிப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா 9 கிலோ. ஓகேமா. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி சேம் எல்லாமே வந்து 4 ஆப்ஷன் கொடுத்து 4 இது கொடுத்துருக்குது. 4 ஆப்ஷன் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வாஷ் ஸ்பின் கொடுத்துருவோம். இங்க தண்ணி உள்ள வர காண்டி. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா துவைக்கிறது. அதுல பார்த்தா நம்ம ஸ்ட்ராங் கொடுத்துருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒன்னு ஆட் பண்ணிப்போம், ஜென்டில்னு. ஜென்டில் எதுக்காக கேட்டானா இது வந்து நல்லா அடிச்சு துவைக்கிறதுக்காக. ஜென்டில் எதுக்காக இப்ப நீங்க ஒரு பட்டு சாரி வாங்கிருக்கீங்க, தனியா போட்டு ரொம்ப சேஃபா துவைப்பீங்க. எந்த டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அந்த டேமேஜ் ஆகக்கூடாது ஜென்டில் கொடுத்தாலே போதும். உங்களுக்கு நல்லா சேஃபா நல்ல ஸ்லோவா அழகா துவைச்சு உங்களுக்கு கொடுத்துரும். 30-40 போக வேண்டியதே இல்லையா இருக்குதுமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாஷ் அண்ட் ரின்ஸ் துவைச்சு அலாசு தரது உங்களுக்கு வந்துரும். தனியா அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ட்ரையர் ஆப்ஷன் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட ட்ரையர் ஆப்ஷனோட இங்க வந்துரும். அப்புறம் உங்களுக்கு பஸ்ஸர் உங்களுக்கு ஆட் ஆயிரும். அதே மாதிரி அந்த ஸ்பேஸ் பார்த்ததோட உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல நல்ல ஸ்பேஸ் ஒட்டுக்கா போட்டு எடுத்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா துணியும் உங்களுக்கு நிறைய பிடிக்கும். அதே மாதிரி டைமிங் டக்குனு முடிஞ்சிரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸா இருக்கு. போட்டுக்கலாம். அதே மாதிரி மோட்டரோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும். நீங்க போட்ட துணிக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு வந்து நல்லா செத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த இம்ப்ளர்ல நீங்க பாத்துருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு நல்லா அடிச்சு துவைக்கணும், நல்லா கிளீன் பண்ணணும். அதே மாதிரி இம்ப்ளர்ல பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வேற டைரக்ஷன்ல சுத்து வேற லெவலா இருக்குது இப்போ இல்லையாமா. அதே மாதிரி உங்களுக்கு அவுட்லெட் இன்லெட் வந்துரும், வாரண்டி வந்துரும். அதுக்கு நீங்க பயப்படவே வேண்டாம். ஓகேமா ஓகே. நல்லா இருக்கு மாடலும் இப்ப சூப்பரா கொடுத்துருக்கீங்க இல்லையா. அதே மாதிரி இதுல சைடுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையர் வந்துரும்.
ட்ரையர் அதோட இது பெருசா இருக்கும் உங்களுக்கு. ஓகேமா ஓகேமா, அதோட பெருசா கேஜஸ் நம்ம அதிகம். அதுக்கு துணியோட கெப்பாசிட்டி வேணும். அதுக்கப்புறம் இங்க ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. இது எதுக்கும் பாத்தீங்கன்னா சப்போஸ் நம்ம ஏதாவது காலர் கீழர் ஏதாவது அழுக்கு இருந்தா லைட்டா தேய்ச்சுட்டு போட்டுடலாம். இதுல உள்ள இந்த இடத்துல காலர் வச்சு தேய்ச்சுட்டு இதுக்குள்ள போட்டுடலாம் இல்லையாமா? ஓகே ஓகே, எல்லா ஆப்ஷனுமே நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அவ்வளவு இதா வந்து பண்ணிருக்கிறாரு இல்லையா சார்? இது மட்டும் இல்ல, இன்னொரு உங்களுக்கு காட்டுற கிளாஸ் மாடல் பார்த்தது உங்களுக்கு அதையும் காட்டுறேன். அப்படியா மாடலாமா? இப்ப நம்ம இப்ப பார்த்தது வந்து பிளாஸ்டிக் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் மாடல். ஓகே, நீங்க நினைக்கலாம் என்னப்பா டச்சா அப்படின்னு நினைக்கலாம். டச் நம்ம கொடுக்கல. இந்த டோரை இப்படி தூக்குனீங்கனாலே போதும் இந்த கிளாஸ். பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல், அழகா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்களேன், செமையா இருக்குது பாக்குறதுக்கு. நல்ல கிளாஸ் லுக் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பிரீமியமா இருக்கும். இல்ல பிரீமியம் எல்லாருமே வாங்குவாங்க. ஏன்னா வந்து பிரீமியமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதனுடைய லுக் வைஸ்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்க்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு. இது வாஷிங் மிஷின்னே சொல்ல முடியாது, ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு. ஆனா நம்ம இப்படி ஓபன் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். சோ வாஷிங் மிஷின் ஓகே, நம்ம காமிச்ச எல்லா ஃபங்க்ஷனும் அதே மாதிரி தான் சேம். ஏன்னா இது கிளாஸ் மாடல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்ன கொடுத்துருக்கோம் பாத்தீங்கன்னா சாஃப்ட் க்ளோசிங். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் நார்மலா இருக்குதான். இப்படி போட்டீங்கனாலே உங்களுக்கு டக்குனு சாத்தும். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு பண்ண இப்படி லைட்டா இப்படி சாத்திட்டு இப்படி விட்டீங்கனாலே போதும், சாஃப்டா உங்களுக்கு சாஃப்டா அப்படியே இறங்கிருது. சாஃப்ட் க்ளோசிங். என்னமா இந்த பட்ஜெட்ல நம்மளுக்கு இப்படி எல்லாம் நீங்க ஆப்ஷன் கொடுக்குறீங்களா? இந்த பிரைஸ் நீங்க கேட்டாலே எப்படியோ நீங்க ஒரு வெளியெல்லாம் கேட்டா 20,000 அந்த ரேஞ்ச்ல வரும். நீங்க என்னப்பா ஒரு கம்மி பண்ணி எப்படியோ ஒரு 18-15 கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நம்ம தேவலட்சுமி இருந்தா என்னடா சொல்ற இதெல்லாம் ஒரு பைசா, இப்படி ஒரு பைசா நாங்க நினைச்சு கூட பாக்கலாம். அந்த அளவுக்கு நான் கொடுக்க போறோம். டக்குனு சொல்லுமா அது என்ன ரேட்? ஸ்டார்டிங் வந்து ஃபைனல் இது சொல்லிடலாம்க்கா. அப்படியா? சரி ஓகே. ஸ்டார்டிங் 7 கிலோ பாத்தீங்கன்னா வெறும் 6,750 பிளஸ் ஜிஎஸ்டியோட கொடுக்குறோம். ஓ, ஸ்டார்டிங் பிரைஸ் பிளாஸ்டிக் மாடல். உங்களுக்கு கிளாஸ் மாடல் வேணும்னா 550 எக்ஸ்ட்ரா. ஒரு கிரைண்டர் வாங்குற ரேஞ்சுக்கு நான் வாஷிங் மிஷின் வாங்குறேன் எடுத்துக்கலாம் நீங்க. வெறும் 6,750 பிளஸ் ஜிஎஸ்டியோட நீங்க வாஷிங் மிஷின். அதுவே கிளாஸ் வேணும்னா நீங்க 550 ரூபாய் பே பண்ணா போதும், நம்ம கிளாஸ் மாடல் எடுத்துக்கலாம். இதுல ஓகே. இதுவே பாத்தீங்கன்னா இதுதான் எல்லா பிரைஸ் எல்லாம் பார்த்து கேட்டுட்டு இருப்பீங்க. இது உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா வெறும் 9,000 பிளஸ் ஜிஎஸ்டியோட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். கிளாஸ் 9,000 பிளஸ் ஜிஎஸ்டியோட கிளாஸ் மாடல். கிளாஸ் மாடல் அது அந்த நம்மளுக்கு தகுந்த மாதிரி அந்த லக்ஸூரியஸ் அப்படிங்கறது ஒரு லுக் வைஸ்ல கொடுக்குதுங்க. சோ 10,000க்குள்ள முடிஞ்சிருது. உங்களுக்கு 10,600 அந்த சம்திங் தான் வரும். அவ்வளவுதான் ஜிஎஸ்டியோட. உங்களுக்கு 11 தாண்டாது அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு போறோம். வெளியெல்லாம் கேட்டு பார்த்தா உங்களுக்கு 9.5 கிலோ பாத்தீங்கன்னா மேல வந்து உங்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிரீமியம் புக்கு உங்களுக்கு தர மாட்டாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதுவே பாத்தீங்கன்னாலே பிளாஸ்டிக் மேல 18-19 போகும். கிளாஸ்ல போட்டா 20 தட்டுரும். ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 9,000 பிளஸ் ஜிஎஸ்டியோட நீங்க தாராளமா சரியான ஜிடி நான் இது மூலமா உண்மையிலுமே சூப்பரா இருக்குது. இந்த மாடல் வந்து உண்மையிலுமே வந்து சான்ஸ்லெஸ். யாருமே எந்த ஒரு இந்த சொல்லுவாங்கல்ல கோடிக்கணக்கான வீடு வச்சுட்டு பெருசு பெருசா வாங்கி வைப்பாங்கன்னு, அவங்க கூட இதுதான் வாங்கி வைப்பாங்க இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சொன்ன மாதிரி கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணணும் வாஷிங் மிஷின். அதேதான் பட்ஜெட் வந்து அவங்களுக்கு ஹையாவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியில நல்ல ஒரு பிரைஸ்ல நம்ம கொடுக்கதான் நம்மளோட கான்செப்ட். கண்டிப்பாமா கண்டிப்பாமா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி அடுத்த பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பார்த்து முடிச்சாச்சு. இதே மாதிரி ஷாக்கிங்கான பிரைஸ்ல உங்களுக்கு கிரைண்டரை காட்ட போறேன். கிரைண்டர் ரெடியா இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க. தேவிலட்சுமி இண்டஸ்ட்ரீஸ் இந்த பார்ட் வந்து என்னமா கிரைண்டர் செக்ஷன்? கிரைண்டர் செக்ஷன் மட்டும் கிடையாது. இங்கதான் வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங்கே வந்து கம்பெனியோட ஸ்டார்டிங்கே இதுல இருந்து ஆரம்பிக்குது. அப்படியா? மிச்சவங்க பாத்தீங்கன்னா கம்பெனில என்ன நடக்குது கம்பெனிக்கு விட மாட்டாங்க. அப்படியே எல்லா இதுலயும் ஒவ்வொரு இதுல அப்படி இருக்கும். ஆனா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா பகல்ல வாங்க, சாயங்காலம் இருந்து பார்த்துட்டு கூட எப்படி தயாரிக்கிறாங்கன்ட்டு நீங்க ஒவ்வொன்னா பாத்துட்டு நீங்க சாயங்காலம் கூட போலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா மோட்டர்ஸ். ஏன்னா எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா மோட்டர் கம்பல்சரி வேணும். மிஷின் ரன் ஆகும். ஆமா. அது எப்படி மேக் பண்றாங்க, வாஷிங் மிஷினுக்கு தனி, கிரைண்டருக்கு தனி, மிக்சிக்கு தனி, ஒவ்வொரு செக்ஷனா பாத்தீங்கன்னா அதுதான் இப்ப ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஓகேமா. இப்ப வந்து ஸ்டார்டிங் எப்படி உங்களுக்கு வரும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாம்பிங் சொல்லுவாங்க. ஸ்டாம்பிங் உங்களுக்கு இது மட்டும் தான் வரும். இதுல பாத்தீங்கன்னா 4 லென்த்ல இருக்கு. ஒவ்வொரு 4 லென்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீடு உங்களுக்கு கிடைக்கும். வாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி கம்மியாகும். இது இப்படி என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு
என்ன சொல்றது ஒவ்வொரு கேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கும் 116 260 அந்த மாதிரி சம்திங் வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொன்னா இது வந்து சுத்தி சுத்தி வைப்பாங்க. ஓகே ஓகே ஓகே. இப்படி சுத்தி வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்க வந்து அசெம்பிள் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஓ இந்த ஒயர் வந்து இது பண்றது இல்லையா? மோட்டர் வந்து உங்களுக்கு எப்படி மேக் ஆகுது, எப்படி ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி ஃபினிஷிங் மட்டும் உருவாக்குது உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்டிங் மட்டும் டீடைலாவே உங்களுக்கு நமக்கு டீடைலாவே இதுதான் ஒயருங்க. இந்த ஒயர் தான் நமக்கு வந்து மேக் பண்றாங்க பாருங்க. வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கிற சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 120 அந்த மாதிரி ஒவ்வொரு காயில் சைஸ் வந்து டிஃபரன்ஸ் சுத்தி வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபைனலா வந்துட்டு உள்ள வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சுத்தி முடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் என்ன பாத்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா கயிறு போட்டு எதுவும் பிரியாத மாதிரி உங்களுக்கு வந்து அடிஷனலா ஒரு ஒயர் வெளியே கொடுத்துருவாங்க. ஓகேமா. சோ அதான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஓகே ஓகே பண்ணுங்க பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஒவ்வொரு ஸ்டெப்பா போயிட்டு இருக்கு இல்லையாமா? இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அதே மாதிரி. ஒண்ணு வந்து வாஷிங் மிஷின் இருக்குன்னா அடுத்து வந்து கிரைண்டர் இருக்கு, அடுத்து வந்து மிக்ஸிக்கு அந்த மாதிரி இவ்வளவு மிஷின்ஸ் வந்து இறங்கி இருக்கு. நம்ம பாருமா இவ்வளவு மிஷின்ஸ் ஆகுதா நம்ம கம்பெனில? ஆமாங்க. ஒரு நாளைக்கு இதெல்லாம் வந்து டிஸ்பாச் எப்பமா ஆகும்? இதெல்லாம் எப்ப டிஸ்பாச்சிங் டைம்? இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் பொறுத்த வரைக்கும் சோ இது எப்படி 1 மந்த்லயே இதாயிரும் இல்லையா? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிரும். உங்களுக்கு போக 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 தீர ஏன்னு கேட்டா மேனுஃபேக்சர் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்க வரைக்கும் நல்லா போய்கிட்டே இருக்கு. ஓ ஓ ஓ இதெல்லாம் வந்து ஒயரிங் பண்ற இடம் தான். ஆமா நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒயரிங் பண்ற இடம் தான். ஓ ஜர்வஸா வேலை நடக்குது இல்லையா? ஓகே ஓகே. இல்லங்க பாத்தீங்கன்னா எல்லாமே அசெம்பிள் பண்ணி எல்லாம் அசெம்பிள் பண்ணி வச்சிருக்கிறது தான். இத்தனை மிஷின்ஸ் அப்ப பாருங்க. இந்த ஒரு மோட்டர் வந்து ஒரு மிஷின் இல்லையாமா? இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபரன்ஸ் தெரியும். எப்படிமா? இதோட சைஸ் தெரியுங்களா? ஆமா. இது ஒரு லென்த் இருக்கு. இதோட இது பெருசாவே இருக்கும் நல்லா. ஓகேமா. அப்ப இது பெரிய மிஷினுக்கு சின்ன மிஷினுக்கு நம்ம மோட்டரோட கேஜஸ் வந்து சொல்லுவாங்க எல்லாம் ஒரே மோட்டரா போறீங்க அப்படி நம்ம கிடையாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கேஜ் வைஸா வந்து ஹெவி மோட்டர் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஓகே ஓகே ஓகேங்க. சோ எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது இப்ப மேல. இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ங்க. சோ கம்பெனியின் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம நிக்கிறோம். சோ ஒயர் பாத்துருக்கோம். மோட்டர்னா அடுத்த பார்த்து அதான் நான் சொன்ன மாதிரி தான்க்கா. இப்படி வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லா ஃபினிஷிங் பண்ணி மேனுஃபேக்சரிங் டேட்டோட உங்களுக்கு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன பாத்தீங்கன்னா இது அப்படியே வந்து அடுத்த செக்ஷனுக்கு போகும். அடுத்த செக்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்துடும். என்னமா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா லைன் பை ஊத்தி உங்களுக்கு வார்னிஷ்னு ஒண்ணு வந்து அப்ளை பண்ணுவாங்க. வார்னிஷ் எதுக்காக ஊத்துறாங்க பாத்தீங்கன்னா இது நீங்க காஞ்சதுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு சுத்தியில ஒரு ஸ்க்ரூ எடுத்து குத்துனா கூட உங்களுக்கு வந்து நல்ல கல்லு மாதிரி இருக்கும். அப்படியே ஃபிட் ஆயிரும். அப்படியே நம்ம ஃபிளெக்சிபிளா பார்த்தோம். இது ஊத்திட்டா அப்படியே ஃபிட் ஆயிரும். காய பார்த்தா இப்பதான் ஊத்தி வச்சிருக்காங்க. ஊத்தி வச்சா பார்த்தா நல்லா கல்லு மாதிரி ஆயிரும். இது வந்து பாத்தீங்கன்னா வார்னிஷ்லயும் ஒவ்வொரு இந்த கம்பி பிரிஞ்சு வரக்கூடாது. ரோட்டர் சுத்த பாத்தீங்கன்னா பிரிஞ்சு உள்ள போய் அது கட்டாயி ஷாக்கிங். நான் எங்கேயுமே இவ்வளவு டீடைலா கம்பெனி வைஸ்ல நம்மளுக்கு அந்த மேக்கிங் வைஸ்ல சொன்னது நான் பார்த்தது இல்ல. இண்டஸ்ட்ரீஸ்ல விடவே மாட்டாங்க. சோ நம்ம பாருங்க நம்ம தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரீஸ்ல என்னென்ன அக்குவேர் ஆணுவேரா நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு கேட்டீங்கன்னா இத வந்துட்டு உங்களுக்கு இந்த ஸ்டேஜுக்கு போகும். இந்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா இது டாப் கவர் பாட்டம் கவர் இருக்கும். மேல கவர் கீழே கவர். சரிமா. அது வந்து உங்களுக்கு வந்து இப்படி ஃபிட் பண்ணிடுவாங்க. இப்படி வந்து உள்ள உங்களுக்கு ஃபிட் ஆயிரும். ஃபிட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இதுல வந்து ரோட்டர் சொல்லுவாங்க. ரோட்டர் இதுதான் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரொட்டேஷன் கொடுக்கும். ஓகேமா. நான் சொன்ன பாத்தீங்களா கவர் போட்டு உங்களுக்கு ஃபிட் பண்ணிடுறாங்க. ஆமாமா. இந்த மாதிரி கவர் ஃபிட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல வச்சு உங்களுக்கு வந்து ரோட்டர் உள்ள பிரஸ் பண்ணுவாங்க. பிரஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதே மாதிரி கீழே மேல ஒரு கவர் பாத்தீங்களா அந்த கவர் மூடினதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபைனலா எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நான் சொன்ன பாத்தீங்களா இந்த ரோட்டரு மேல் கவர் கீழ் கவர் உள்ள ஸ்டாமிங் உங்களுக்கு வந்துருக்கு. உள்ளதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பக்காவான மோட்டர் வந்துடும். அதுக்கப்புறம் மேல வந்து ஃபேனு இதுக்கும் பாத்தீங்கன்னா ஹீட்ட ரெடியூஸ் வெளியே காத்து கூலிங்கா இருக்கிறதுக்கும் உங்களுக்கு உள்ள கொடுக்கறதுக்கு ஃபேன் கொடுப்பாங்க. ஓகேமா. எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு பாருங்களேன். அப்படியே நீட்டா சொல்றாங்க ஒவ்வொன்னு. அதுக்கப்புறம் இது வந்து இப்ப 90% கம்ப்ளீட் ஆயிருக்கு. 100 எப்படி ஆகும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட் டெஸ்ட் ஆம்ப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இதுல செக் பண்ணுவாங்க. இந்த இடத்துல செக் பண்ணுவாங்களா? செக் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் கரெக்டா இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து கீழே வந்துட்டு போகும். மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு உங்களுக்கு போகும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ கம்ப்ளைண்ட் இருந்தா கூட உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு ஏன் இதனால கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு டீட்டெயிலா எல்லாம் பார்ப்பாங்க. சூப்பர்மா. ஸ்டாக் மெஷின்ஸ் இங்கேயும் இருக்காமா? ஆமாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு லோட் ஆக போகுது. இங்க மட்டும் இல்ல கீழ் ரூம்லயே பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமாவே இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
மேல வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து மோட்டர் செக்ஷனும் கொஞ்சம் வாஷிங் மிஷின் செக்ஷனும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரைண்டர் செக்ஷனும் கொடுத்துருக்கோம். கீழே முழுக்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா வாஷிங் மிஷின் செக்ஷன் தான் உங்களுக்கு. ஆமா, கீழே ஒரு ஹாட் ஸ்டார் போட்டுருக்குமா? ஹாட் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல எடுக்கிறவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா மாசம் பாத்தீங்கன்னா பல்க் குவான்டிட்டி எடுப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா எங்க லோகோ பிரிண்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால அவங்களுக்கு நம்ம அவங்க லோகோ கொடுப்பாங்க. மிஷின்ஸ் வந்து பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறவங்களுக்கு சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிசினஸ் ஐடியா, நாங்களும் ஒரு பல்கா எடுத்து நாங்களும் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மார்க் வேணும் அப்படின்னா நாங்களும் சேல்ஸ் பண்ணணும், நல்லா இருக்கு உங்க ப்ராடக்ட், நாங்களும் கொஞ்சம் வாங்கி சேல்ஸ் பண்ணி கேட்டீங்கன்னா தாராளமா வாங்க. நம்மளோட எம்டி சார் இருப்பாரு, அவர்கிட்ட நீங்க பேசுங்க, அவரும் உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணி கொடுப்பாரு. சூப்பர் சூப்பர். இப்ப நம்ம இங்க வந்திருக்கிறது பார்த்தோம்னா கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா கிரைண்டர் செக்ஷன்க்கா A to Z ஃபுல்லா உங்களுக்கு இங்கதான் வந்துட்டு ரெடி ஆக போகுது. இது வந்து பாத்தீங்கன்னா கல்லு உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாத்துக்கும். அரைக்கிற கல்லு 2 கல்லு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பின்னாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ட்ரம் நாங்க வந்து செட்டப் பண்ணி கொடுத்துருப்போம். ஸ்பேர் கிட்டு மேல உங்களுக்கு பேக்கிங் ஆன பாக்ஸ் எல்லாமே இங்க வந்து ரா மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு இங்கதான் இருக்கு. ஓகேமா. அதுக்கு என்னென்ன மாடல் வச்சிருக்கீங்க? சோ நிறைய இதுமே நிறைய இருக்கேமா. ஃபாஸ்ட் மூவிங் இல்லையா? ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2 மாடல் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்னு வந்து டேபிள் டாப் நீங்க வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிருப்பீங்க, எல்லாருமே பாத்திருப்பீங்க. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் மாடல். இப்ப கிரைண்டர்ஸ் டேட்ரி மாடல் தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதுல நம்ம என்ன வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா ஷாக்கிங்கான பிரைஸ் மட்டும் தான் உங்களுக்கு வச்சிருக்கோம். என்ன ஷாக்கிங் பிரைஸ்? உங்களுக்கு டீடைலா அப்படியே போக எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டேபிள் டாப் பார்த்தலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் டேபிள் டாப் பாத்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 2 லிட்டர் மட்டும் தான் பண்றோம், அதுக்கு மேலே பண்ணலாம். அதுக்கு 2 லிட்டர் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 கல்லோட வந்துடும். 2 கல் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி மாவு பேசுறதும் தேங்காய் துருதும் நம்ம வந்து ஃப்ரீயாவே அடிஷனலா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பிளஸ் வாரண்டி உங்களுக்கு 1 இயர் வாரண்டி நம்ம கம்பல்சரியா கொடுத்துருவோம். நான் சொன்ன மாதிரி தான் வாரண்டி முடிச்சாலும் நீங்க எப்போ வந்தாலும் நாங்க வந்து சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருப்போம். ஓகே. இது வந்து இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் இருக்கு, நம்ம கிட்ட காப்பர் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா டில்டிங் மாடல் வந்துட்டு இப்ப என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா இதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். எங்க ப்ராடக்டா இருக்கட்டும் இல்ல அதர் ப்ராடக்டா இருக்கட்டும் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ப்ராப்ளம் சொல்ல முடியாது. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா மாவு ஃபுல்லா நீங்க அரைச்சதுக்கு அப்புறம் கைவிட்டு எடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆமா, எல்லாத்துக்குமே. இப்ப வயசானவங்களா இருந்தாங்க இந்த கல்லெல்லாம் தூக்கிட்டு போய் அவங்க கழுவுறதுக்கு அதை ஈஸி படுத்துறது டில்டிங் ஒரு மாடல்ல வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். சேம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி 2 கல்லோட வந்துடும். பிளஸ் 1 இயர் வாரண்டி வந்துடும். சப்பாத்தி பேசுறது தேங்காய் துருவது உங்களுக்கு ஃப்ரீயாவே நம்ம கொடுத்துருவோம். இதுல என்ன பாத்தீங்கன்னா மாவு எப்படி எடுக்கணும் கேட்டா நீங்க கைவிட்டு எடுக்கணும், கஷ்டப்படவே வேண்டாம். ஜஸ்ட் இந்த சைடுல நாபு இருக்கு பாத்தீங்களா, இந்த நாபை இப்படி வெளியே இழுங்க. வெளியே இழுத்துட்டு நீங்க இப்படி ஃபுல்லா சாச்சினாலே போதும், உங்களுக்கு மாவு அழகா ஸ்லைடா வந்துடும். உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாவே நம்ம சாச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்க கழுவுறதும் பாத்தீங்கன்னா ஈஸியா இதுலயே கழுவி தண்ணி ஈஸியா எடுத்துட்டு நீங்க வெளியே போய் தாராளமா ஊத்திக்கலாம். கலர்ஸ் எல்லாம் என்னென்ன கலர்ஸ் கொடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளாக் வித் ஆரஞ்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஆரஞ்சு கொடுத்துருக்கோம். ஃபுல் ஆரஞ்சு அதுதான் இங்க இருக்கு பாருங்க. மாடல் மட்டும் ஃபுல்லா ஆரஞ்சு. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் ரோஸ் கலர் போட்டுட்டு இருக்கோம். ரோஸ் கலர். ஓகேமா. இப்போ வந்து பார்த்தா இந்த கலர் அங்க இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துரும். ஓகேமா. சோ இந்த மாதிரி நமக்கு வந்து கிரைண்டர் செக்ஷன்ல இருக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிப்பாட்டும் போது இது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே லாக் ஆயிடும். அந்த மாதிரி ப்ரோக்ராம். இப்ப நீங்க நிப்பாட்டும் போது அதுவா பாத்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு லாக் ஆயிடும். உங்களுக்கு சாய்க்கவே வேண்டாம். ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு வந்துட்டு மோட்டர் பிளஸ் பெல்ட் பிளஸ் கீரை நம்ம கொடுத்துருக்கோம். கீர் எதுக்காக கீர்ல நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. இப்ப நீங்க அதிக அரிசி போட்டா கூட ஸ்டாப் ஆயிரும். இந்த மாதிரி கிரைண்டர்லாம் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிரும் நம்ம அதிக லோடு போட்டா. ஆனா கீர் இருக்கனால உங்களுக்கு வந்து அந்த லோடையும் இழுத்து கொடுத்துரும். இழுத்து கொடுத்து உங்களுக்கு டைமிங்க்குள்ள அரைச்சு கொடுத்துரும். பிரைஸ் நான் சொன்ன மாதிரி தான் ரொம்ப லோவஸ்ட் பிரைஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு நேரம் கேக்குறீங்க? வெறும் 1900 பிளஸ் ஜிஎஸ்டியோட எடுத்துட்டு போய்க்கலாம். 2 ரூபா கூட இல்ல, வெறும் 1900 பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து இந்த கிரைண்டர் நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க எந்த ஷோரூம்ல வேணா எங்க வேணா கேட்டு பாருங்க, 6000 7000 8000 அந்த ரேஞ்சில தான் போயிட்டு இருப்பாங்க. ஆனா நான் நினைப்பா பாதி விலையில குடுப்பியா, ஒரு 5000 குடுப்பியா, அந்த அளவுக்கு நீங்க கேட்கலாம். நாங்க அப்படி கொடுக்க போறதுல எவ்வளவு நேரம் கேட்க வெறும் 2850 பிளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். அப்படியா? பரவாயில்லையே, செம. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து உண்மையிலுமே என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்குங்க. சோ கிரைண்டரும் இருக்கு. அப்புறம் என்னமா இருக்குங்க? அதான் நம்ம கிரைண்டர் இருக்கு, மிக்ஸி இருக்கு. சாரி, அது வந்து நம்ம வந்து வீடியோல காட்ட முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து மேனுஃபேக்சரிங் ஆயிட்டு இருக்கு, சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்பதான் ஸ்டார்டிங்கே இப்ப ஆரம்பிக்க போறோம், லஞ்சுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போறோம். அதனால உங்களுக்கு அதை காட்ட முடியல. அது இருந்தா உங்களுக்கு டீட்டெயிலா நம்ம காமிச்சிருப்போம். அதோட மாடல் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு மாடல் கொடுத்துருப்போம். எவ்வளவு ஜார் கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா 3 ஜாரோட உங்களுக்கு கொடுத்துரும். பிளஸ் இதோட வாட்ஸ் எவ்வளவு 750 வாட்ஸோட கொடுத்துருக்கோம். 3 ஜார் வந்துடும். பெரிய ஜாரு, மிடில் ஜாரு, ஸ்மால் ஜார் நம்ம கொடுத்துருக்கோம். பியூர் காப்பர் டைல் கொடுத்துருக்கோம். குவாலிட்டியில பாத்தீங்கன்னா நல்லா பக்காவாவே இருக்கும் உங்களுக்கு. இதோட பிரைஸ் உங்களுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து வெறும் 2000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு 2000 ரூபாய். சூப்பர் சூப்பர் சூப்பர். சோ இப்போ இந்த வீடியோ நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்தது. சோ வாஷிங் மிஷின், அது போக நியூ லான்ச், அது போக பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிரைண்டர், மிக்ஸி, இதெல்லாம் எப்படிமா வாங்கலாம்? இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா தாராளமா நம்ம ஃபேக்டரிக்கு வாங்க. நம்ம ஃபேக்டரிக்கு வந்துட்டு ஒரு பீஸ் இருந்தாலும் சரி, உங்களுக்கு 10 பீஸ் 100 பீஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணி தாராளமா வீட்டுக்கு எடுத்து போய்க்கலாம். அதே மாதிரி நான் வெளியூர்ல இருக்கேன், கரூர், திருச்சி, சென்னையில இருக்கீங்கன்னா சென்னையில இருக்கீங்கன்னா நம்மளோட டீலர்ஸ் ஒவ்வொரு பக்கம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க. நம்மளோட நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்கன்னா தாராளமா நம்ம கம்பெனிக்கு வாங்க. ஒரு பீஸ் இருந்தாலும் சரி, 100 பீஸ் இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க எடுத்து போய்க்கலாம். அதுவே நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க திருச்சி, திருப்பூர், கரூர்ல இருக்கீங்கன்னா ஸ்கிரீன்ல 9345 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்களோட ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அந்த டிஸ்ட்ரிக்ட்லயும் பாத்தீங்கன்னா நம்மளோட டீலர்ஸ்ல இருக்காங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. நீங்க அவங்க கிட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் வந்து ஆகணும் இல்ல, அவங்க கிட்டே நீங்க ஈஸியாவும் வாங்கிக்கலாம். தேங்க்யூமா. தேங்க்யூ. சூப்பரா நம்ம பாத்துருக்கோம் நம்ம தேவி லட்சுமி இண்டஸ்ட்ரீஸ்லங்க. சோ உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் கிளியரா சொல்லிட்டாரு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.